பேசுகிறேன் லாட் அண்ட் ஹெல்த் அண்ட் பியூட்டி கேர்லேருந்து. இன்றைக்கி என்ன செக்ஷன் பார்க்க போகிறேன்னா கிரிம்பிங் செக்ஷன் ஹேர் ஸ்டைலுக்காக பார்க்க போகிறோம். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் டம்மியில் ஹேர் ஸ்டைல் காமிச்சிருந்தேன். ஸோ இந்த தடவை நம்ம வந்து நார்த் இந்தியன் சவுத் இந்தியன் ஹேர் ஸ்டைல் பை கிரிம்பிங்கோட பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னே ஃபர்ஸ்ட் வந்து ஹாய் ஆல், உங்கள் பூர்ணிமா பேசுகிறேன் லாட் அண்ட் ஹெல்த் அண்ட் பியூட்டி கேர்லேருந்து. இன்றைக்கி என்ன செக்ஷன் பார்க்க போகிறோன்னா கிரிம்பிங் செக்ஷன். எதுக்குன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான வெஸ்டர்ன் ஸ்டைல் காட்டணும்னு நினைக்கிறேன். ஸோ வெஸ்டர்ன் ஸ்டைலுக்கு நம்ம ஹேர் கிரிம்பன் பண்ணாமல் எதுவும் பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி கிரிம்பிங் நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல் எப்படி பண்ணணுன்றது டீச் பண்ணுறேன். லாஸ்ட் வீடியோவில் என்ன பண்ணியிருந்தேன்னா செல்ஃப் ஸ்டைல்ஸ் எப்படி டம்மியில் பண்ணுறது காமிச்சிருந்தேன். ஸோ அதுவும் நீங்கள் பார்க்கலன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிரிம்பிங்ஸ் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வெஸ்டர்ன் ஸ்டைல் பார்க்க போகிறோம். இது வரையும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா லென்த்தியாக லாங்காக இருக்குது. ஸோ நான் வந்து க்ரோன் செக்ஷன், எப்பவுமே க்ரோன் செக்ஷன் சொல்லியிருப்பேன். நேர் வடு எடுத்துக்கிட்டு சைட் ஆஃப் த இயர் ஒரு செக்ஷன் எடுத்துக்கோங்க சொல்லியிருக்கேன். அண்ட் இந்த சைட் ஆஃப் த இயர் ஒரு செக்ஷன் எடுத்துக்கோங்க. அண்ட் பின்னால் இருக்க முடிய நீங்கள் பேண்ட் போட்டுக்கலாம், பெட்டர் போட்டுக்கோங்க, அப்போ தான் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ இதுக்காக நம்மளுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும்னா, நான் வந்து பிஃபோர் ஸ்ப்ரே மூவ்ஸ் எதுவும் யூஸ் பண்ணல. ஃபார் கிரிம்பிங்க்கு யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா புகை தரணும். ஸோ நான் இவங்களுக்கு வந்துட்டு இப்போது இப்படி காட்டேன். ஸோ செக்ஷன் எப்படி எடுக்க போகிறோன்னா ஃபஸ்ட்டு கோம் பண்ணிக்கோங்க. எவ்வளோ கேர்ள் இருக்குது பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் செக்ஷன் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கோம்பு இங்கே ரெஸ்ட் பண்ணுங்க. ரெஸ்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுற மிஷின் பார்த்தீங்கன்னா ஐகானிக் கிளிப்பர்ஸ் யூஸ் பண்ணேன். ஸோ எப்போ கோம்பு கீழே முடி கீழே கோம்பு வைங்க, க்ரிம் பண்ணுங்க. ரொம்ப ஸ்மோக்கியாக இருக்குது இல்லையா? ஸோ அதுக்காக தான் சொன்னேன். நீங்கள் க்ரீமோ ஜெல்லோ போடும்போது இன்னும் ஸ்மோக்கியாக ஆகிடும். வீடியோ நான் கிட்ட எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். முடி எந்த மாதிரி பதம் மாறுது பாருங்கள். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே கிரிம்பிங் மறந்த முடி எப்படி இருக்குது, பண்ணாத முடி எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஸ்மோக் நினச்சி பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த மிஷின் வந்து ஐகானிக் நல்ல பிராண்ட். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம செலூனில் யூஸ் பண்ணுற எல்லா மிஷினுமே நான் ஐகானிக் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இன்னும் கிரிம்பர்ஸ் வேணும்னா மறுபடியும் பண்ண முடியே இதுமாதிரி பண்ணிங்கன்னா இன்னும் ரஃப் டைட் கிரிப்பிங் கிடைக்கும். ரைட், இப்போ பாருங்கள் இந்த முடி அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த பண்ணாத முடி பாருங்கள், பண்ண முடி பாருங்கள். பண்ண முடி அழகாக இப்படி போட்டுட்டு அகெயின் செக்ஷன் இப்படி எடுத்துக்கோங்க. செக்ஷன் எடுத்துக்கிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் போயிடுச்சு. ஸோ அதையும் சரிப்படுத்திக்கோங்க. செக்ஷன் கூம்பு எடுத்துக்கிட்டு மிஷினை முடி கீழே பண்ண முடி எந்த பதத்தில் மாறுதுன்ட்டு ஸோ வேணும்னா நீங்கள் இன்னும் டைட் கேர்ள்ஸ் வேணும்னா செகண்ட் அயனிங் பண்ணிக்கலாம். பட் எனக்கு வந்து ஒரு கேர்ள் போதும். ஏன்னா நான் பண்ண போகிற ஹேர் ஸ்டைலுக்கு இந்த கிரிம்பிங் போகும். ஏன்னா எனக்கு இந்த ஹேர் ஸ்டைலுக்கு வந்து எனக்கு சாஃப்ட் கிரிம்பர்ஸ் தான் வேணும். அதனால் வந்துட்டு நான் ஒன் டைம் பண்ணுறேன். உங்களுக்கு இன்னும் வால்யூம் நீங்கள் வந்து சவுத் இண்டியன் ஸ்டைல் பண்ணுறீங்கன்னா நல்லா திக் கிரிப்பர்ஸ் கொடுத்துக்கலாம். ஓகேவா? செக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ செக்ஷன் கிளிப் நான் சொன்ன மாதிரி இங்கே போட்டுக்கிட்டேன் பேலன்ஸ்க்கு. ஸோ ஃபஸ்ட்டு செக்ஷன் அப்படி எடுத்துக்கிறேன். ரொம்ப திக்காக எடுத்துக்காதீங்க. திக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக ப்ரெஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ கிட்டக்கு ப்ரெஸ் பண்ணும்போது இப்படி விட்டு விட்டு எடுங்க. ஏன்னா அந்த ஸ்மோக் வந்து அவங்களுக்கு தலையில் படாமல் இருக்கும், அதாவது ஸ்கேல்ஃபில் படாமல் இருக்கும். அப்படியே வச்சுட்டு வெயிட் பண்ணாதீங்க. ஸோ முடி பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் மாறிட்டுருக்கு, அழகாக தெரியுது இல்லையா? உங்களுக்கு இன்னும் நல்லா உங்களுக்கு கிரிப்பர்ஸ் வேணும்னா மறுபடியும் அது மேலேயே பண்ணிங்கன்னா அதுவும் உங்களுக்கு எப்படி மாறிட்டுருக்கு தெரியும். ரைட்? ஸோ கீழே வரையும் பண்ணிவிட்டு அந்த செக்ஷனை அழகாக எப்படி போட்டுருங்க. அண்ட் செகண்ட் செக்ஷன் எடுத்துகிட்டு இப்படி வைக்காதீங்க, கொஞ்சம் மேலே நோக்கி வைங்க. அப்போ தான் ஸ்கால்ஃப் கிட்ட வரையும் நம்ம வந்து கிரிம்பர்ஸ் போட முடியும்.
லப்பர் பேண்டை ரிமூவ் பண்ணிக்கிறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு சென்டர் செக்ஷன் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கோம் பண்ணி இதை செக்ஷன் போட்டு டைட் பண்ணிக்கோங்க அப்படி. ஓகேவா? அண்ட் சப்போர்ட்க்கு எப்போ மாதிரி இங்கே ஒரு செக்ஷன் கிளிப் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வாரிக்கோங்க. நல்லா வாரிக்கும் போது சிக்கு ஏதாவது இருந்தால், டேங்கிள்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் கம்ப்ளீட்டாக எடுத்துங்க. ரைட்? வாரிட்டு அண்ட் இப்படி ஒரு செக்ஷன் நான் எடுக்கும்போது பாருங்கள், கோட் செக் பண்ணிக்கோங்க. இப்படி போடும். ரைட்? அதாவது ஹாரிசான்டலாக எடுக்கல, வர்டிக்கலாகவும் எடுக்கல, க்ராஸாக எடுக்கிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக ஃப்ரண்ட்டில் எப்படி முடிச்சுமோ அதே மாதிரி பேக்கில் முடிக்கணும். க்ரிம்பிங் ஆகல தெரிஞ்சிச்சுன்னா அங்கே வந்து நல்லா மறுபடியும் கோம்பு வச்சு பண்ணும்போது நல்ல முடி டிஃப்ரெண்ட் ஆகிறது உங்களுக்கு விசிபிளாக தெரியும். பண்ணிவிட்டு செக்ஷன் கிளிப்பில் மாட்டிட்டு அகெயின் திக் செக்ஷன் போகாதீங்க சொல்லியிருந்தேன். ஸோ நான் தின்னாக தான் எடுக்கிறேன். திக்காக எடுத்தால் டிவைட் பண்ணிக்கோங்க. அகெயின் என் செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஸோ இதே மாதிரி செக்ஷனாக எடுத்து பின்னால் கம்ப்ளீட்டாக இது மாதிரி நீங்கள் அயர்ன் பண்ணணும். க்ரிம்பிங் பண்ணணும். சைட் செக்ஷன் முடிச்சுட்டேன். ஸோ இந்த சைட் பண்ண போகிறேன். ஸோ பார்த்ததுக்கு செக்ஷன் கிளிப் போட்டுக்கோங்க. இப்படி தென் செக்ஷன் எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ சொன்ன மாதிரி தான் நேர் கோடில் தான் எடுத்திருக்கேன். ஸோ எடுத்துட்டு ஏன் ஓப்பன் பண்ணேன்னா அப்படியே வச்சுட்டு இருந்தேன் அந்த புகை வந்து இந்த ஸ்மோக் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹீட் கொடுக்கும். ஸோ அதனால் இப்படி ரிலீஸ் பண்ணும்போது கொஞ்சம் அவங்களுக்கு வந்து அந்த ஹீட் வந்து அதிகமாக தெரியாது. ஓகேவா? கிரிப்பர்ஸ் ஏன் வைக்கிறோன்னா ஸ்கேண்டினஸை ஃபஸ்ட்டு மறைக்கும். இன்னொன்று என்னென்னா வால்யூம் கொடுக்கும். அதுக்கு தான் ஸ்கிரிப்பர்ஸ் வைக்கிறோம். ஸோ இதை ஃபுல்லாக பண்ணிவிட்டு செக்ஷன் கிளிப்பில் போட்டுட்டு செகண்ட் செக்ஷன் ஸோ இதே மாதிரி கம்ப்ளீட்டாக இந்த சைட் செக்ஷன் முடிச்சுட்டு வரோம். ஓகேங்களா? முடித்த செக்ஷனை நீங்கள் இது மாதிரி அந்த செக்ஷன் கிளிப்பில் போட்டுக்கோங்க. ஆயில் ரொம்ப இருந்துச்சுன்னா இன்னும் ஸ்மோக் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல க்ரிம்பிங்ஸ் நல்லாயிருக்கு, இந்த பக்கம் நல்லா இல்லைன்னா அவங்களுக்கு அந்த ஆயில் இருக்கும். ஸோ ஏர் வாஷ் நல்லா பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி ஏர் வாஷ் நல்லா பண்ணணும். இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இருந்தால் தான் உங்களுக்கு பதியோன்றதுக்காக நான் வந்து அதை வந்து இன்ஸ்டால் பண்ணி சொல்கிறேன். ஸோ ஓவரால் இது மாதிரி கிளிப்பர்ஸ் போட்டதுக்கப்புறமா ஓவரால் கிரிம்பிங் லெஃப்ட் சைடு முடிச்சு ஆன்ட்டியாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இருந்திருக்காது. இந்த ஒரு காரணத்துக்காக தான் வால்யூமைசிங்காக முடியை காட்டுறதுக்கும் ஹேர் ஸ்டைல் வந்து ஈஸியாக க்ரிம்ப் பண்ணி போடும்போது நல்லா பஃப் வரதுக்காகவும் நம்ம வந்து க்ரிம்பிங் யூஸ் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி ஓவரால் நல்லா வந்து க்ரிம்பிங் பார்த்தாச்சு. என்ன மிஷின்னா ஐகானிக் மிஷின். ஸோ இன்றைக்கி நம்ம க்ரிப்பிங்ஸ் முடிச்சாச்சு. என்ன மிஷின் யூஸ் பண்ணால் ஐகானிக் பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் டெய்ல் கோம் நான் இதுக்கு எந்த ஜெல்லும் ஸ்ப்ரேவும் போடலை. வை பிகாஸ்னா க்ரிம்பர்ஸ் யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் போட்டால் நல்லா ஸ்மோக்கி ஆகிடும்ன்றதுக்காக போடலை. அதே மாதிரி கிளைண்ட்டுக்கு பண்ணும்போது அவங்க தலையிலையும் எண்ணெய் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ எண்ணெய் இருந்தால் ரொம்ப வந்து உங்களுக்கு ஸ்மோக்கி ஆகும்போது ரொம்ப நெடியாக இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணி அவங்களுக்கு வந்து மாய்ஸ்சரைசர் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. தட் மீன்ஸ் க்ரிம்பிங் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இன்றைக்கி லேப்ரெண்ட்லேருந்து நீங்கள் க்ரிம்பிங் கற்றுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வரையும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.